ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏசர் பாண்டுங்கிற கம்பெனியில் PU40ங்கிற ப்ராடக்ட் சமயத்தில் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். கிராக்குக்கு இது பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு. எந்த வெதர் இதுக்கும் பெஸ்ட்டு ப்ராடக்ட், எந்த காலநிலை சூழ்நிலைக்கும் பெஸ்ட்டாக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதை நம்ம சிலிக்கான் கன்லேயும் யூஸ் பண்ணலாம். மற்றபடி யூஸ் பண்ணணுன்னா அந்த சிசர் வச்சு கட் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். பேக்கிங் நல்லா மோல்டிங்காக இருக்கும். இந்த ப்ராடக்ட்டை எடுத்த உடனே, பேஸ்ட்டை எடுத்த உடனே அந்த நம்ம போட வேண்டிய அந்த கிராக்கை நம்ம கொஞ்சம் பெருசாக்கிக்கிட்டு ஷேப்பில் ஆக்கிட்டு இந்த கிராக் பேஸ்ட்டை அதில் 2 கொட்டு யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஒரு கொட்லேயே நல்லா இருக்குது. 2 கொட்டு அப்ளை பண்ணால் கொஞ்சம் உள்ள நல்ல பாண்டிங்காக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் பவுட்ரு புட்டியோ இல்லை அக்ரிலிக் புட்டியோ யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அப்படியே ப்ரைமர் அடித்து 2 கொட்டு பெயிண்ட் யூஸ் பண்ணலாம். இன்டீரியருக்கும் எக்ஸ்டீரியருக்கும் பெஸ்ட்டாக இருக்குது. வாங்கி யூஸ் பண்ணி இது PU பாலியூரித்தீன் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது.